கரம்பரம் கரம்பரம் ட்ரிங் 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 குலுக் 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 ப்ளுக் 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 ப்ளுக். அந்த கடைசியில வந்த ரிங் டோன் மட்டும் பண்ணுமா, அதே நல்லா தான் இருக்கு. ப்ளுக் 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 ப்ளுக். ஹலோ ஹலோ, எந்த ஏரியால இருக்க? எங்க ஏரியால தான் சார் இருக்கேன். நீங்க ஆடிட்டர் சார் தானே? என்ன நைட்டு ஃபுல்லா மிஸ்டு காலா கொடுத்துருக்க, என்ன விஷயம்? பேலன்ஸ் இல்லைங்க, அதான் மிஸ்டு கால் கொடுத்தேன், வேற ஒன்றும் இல்லை சார். காலே பண்ண முடியாது. என்ன கான்ஃபரன்ஸ் காலா? சார் நான் கட் பண்ணிட்டு நைட்டு பேசவா? ஒரே டிஸ்டர்பன்ஸ் சார். நான் ரொம்ப பிஸியா இருக்கேன்யா, என்ன விஷயம் சொல்லியா? இந்த 7 ஏக்கர் என்னாச்சு? எதுக்கு அந்த 7 ஏக்கர் வாங்குற சொல்லு பாப்போம். 7 ஏக்கர் நம்ம ஸ்கூல் கட்டுற சம்பந்தமா பேசுறேன் சார். நான் டாக்குமெண்ட்லாம் பார்த்துட்டு கூப்பிடுறேன், எனக்கு வேலை இருக்கு, பேசுறேன். வை. சரி நீ வை. வச்சுட்டேன்.